ஓகே. இந்த ஷோரூம் நேம் சொல்லுங்கள். HARSHINI AQUARIUM. அட்ரஸ் சொல்லுங்கள் ப்ரோ. சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் காட்பாடி போகிற வழியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஸ்டாப்பிங் சித்தூர் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ஓகே. நீங்கள் என்னென்ன பெட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறீங்க ப்ரோ? சார் லீகலாக இருக்க எல்லா பெட்ஸுமே சேல் பண்ணுறோம். லவ் பேர்ட்ஸ்லேருந்து ஓகே லவ் பேர்ட்ஸு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, காக்டைல், ஃபின்ச்சஸ்ஸு, ஓகே, பேர்ட்ஸ் வெரைட்டிஸு, ஃபிஷ்ஷஸ்ஸு, ஓகே, டாக்ஸு, கேட்டு எல்லா வெரைட்டிஸும் எல்லாமே பண்ணுறோம். ஸோ எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க. சரி. டாக்ஸ் எல்லாம் ஆர்டர் பேசிஸில் 1 or 2 டேஸில் ஆர்டர் பேசிஸில் பண்ணி கொடுப்போம். ஓகே. ஷாப்பில் வச்சு இப்போல்லாம் சேல் பண்ணக்கூடாது, அதனால ஆமாம் டேரெக்டாக கஸ்டமர் வீட்டிலேருந்து எடுத்தே சேல் பண்ணி கொடுப்போம். சரி, சூப்பர். மற்றபடி அக்வேரியம் ஆக்சசரிஸ், பேர்ட்ஸ் இதெல்லாம் வந்து ரெகுலராக எப்பயுமே நம்ம கையில் கிடைக்கும். சரி, ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து எப்படி ரேட் எல்லாம் எப்படி ப்ரோ? ஹோல்சேலாக நீங்கள் ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் நிறைய பொருள் எடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஹோல்சேல் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். சரி. சிங்கிள் ப்ரைஸ் எடுக்கிறதுக்கு வந்து ரீட்டைல் ப்ரைஸில் பண்ணி கொடுப்போம். ஹோல்சேலுக்கும் ரீட்டைலுக்கும் நிறைய வித்தியாசம். கண்டிப்பாக. சரி, நம்ம வந்து பேர்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போது என்ன ரேட்டு கொஞ்சம் நம்ம காமிச்சிட்டு என்ன ப்ரைஸ் வரும் அது மட்டும் சொல்லுங்கள் ப்ரோ. சொல்லுங்கள் ப்ரோ. இந்த லோ பேர்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் வரும்? சார் இந்த லோ பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 350 போடுறோம். 350 rupees per pair. ஓகே, ரீட்டைல் ரேட்டு. சரி சார். ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 5 to 10 pairs அதுக்கு மேலே எடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பல்காக எடுக்கிறவங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். கம்மி கொடுக்குறீங்க. சரி. இப்போது இது கீழே பெருசாக இருக்குது, இதெல்லாம் என்ன ப்ரோ? இது வந்து இது பேர் வந்து காக்டைல். ஓகே. லொட்டினோ காக்டைல். ஓகே. இது 3000லேருந்து 5000 6000 ப்ரீடிங் பேர் அதுக்கேற்ற மாதிரி ரேட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, ஓகே. இந்த பேர்ட்ஸ் எல்லாம் இந்த லவ் சேம் தான்? இதுவும் லவ் பேர்ட்ஸ் தான். இது வந்து அடல்ட் ப்ரீடிங் பேர், கலர்ஸு, ஓகே, குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தனியாக பிரித்து போட்டு வச்சுருக்கோம். ஓகே, ஓகே. ஸோ இப்போ இந்த இருக்கிறது பேர்ட்ஸு? இது பேர் வந்து பின்ச்சஸ். ஓகே. இது நார்மல் ஜீப்ரா பின்ச்சஸ். ஓகே சார். அது என்ன ரேட் வரும்? இது 450 வரும். 450 வரும். ஓகே. இது கீழே ரேபிட் எல்லாம் வச்சுருக்கீங்க. ஸோ ரேபிட் ரேட் சொல்லுங்கள் சார். ரேபிட் வந்து ஹோல்சேல் ரேட் வந்து 300லேருந்து ரீட்டைல் ரேட் வந்து 500 அந்த மாதிரி. 500 பேர் எடுத்தால் 500 ஒரு பேர் இது. ஆமாம். ஓகே. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 300 350 அது எடுக்கிறத பொறுத்து இன்க்ரீஸ். அப்படியா? சரி. இப்போ ஃபிஷ் பற்றி பார்க்கலாம் வாங்க சார். அப்படியே நம்ம டேங்க் பார்த்துக்கலாம். இந்த கேஜெல்லாம் இருக்குது, என்ன ரேட்டு என்ன ப்ரைஸ் வரும் இதெல்லாம் சொல்லுங்கள். இது வந்து ஸ்டார்டிங் கேஜ் இது. ஓகே. அதுக்கு அடுத்த சைஸ் இது. ஓகே. சைஸ் அப்படியே கீழே வரைக்கும் இது வாங்குது. ஓகே. 550 600 அந்த ரேஞ்ச் வரும். சரி ப்ரோ. இது 800 700லேருந்து 800 வரும். சரி, ஓகே. 1300 அந்த மாதிரி வரும். ஸோ 1300. இது பெருசாக இருக்கிறது வந்து நல்ல குவாலிட்டி கேஜஸ் தான் இது. ஓகே. இதுலேயே வந்து குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ரேட் எல்லாம் டிஃபர் ஆகும். ஓகே, ஓகே. இப்போ இந்த சின்ன காம்பேக்ட் எல்லாம் இது இந்த காம்பேக்ட் சைஸ் வந்து 400 வரும். 400 rupees. ஓகே. இதுலேயே மாடல்ஸ் நிறையா இருக்குது. சரி. இது கிளாஸ் டேல்லாம் கிளாஸ் டேங்கெல்லாம் 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, சூப்பர் ப்ரோ. இந்த கேஜ் என்ன ரேட் வரும் ப்ரோ? இது இந்த கேஜ் வந்து 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 500 ஃபுல் செட்டு. இது சின்ன சைஸ் 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே. இது 1400 1300 அந்த மாதிரி. சரி. இப்போ ஃபிஷ் பற்றி பார்க்கலாம் வாங்க ப்ரோ. இந்த ஃபிஷ் பற்றி சொல்லுங்கள். என்னென்ன ஃபிஷ் வச்சுருக்கீங்க, என்ன ரேட்டு? ஆஸ்கர் ஃபிஷ், ஆஸ்கர், பேரட். சொல்லுங்கள் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ் இருக்குது ப்ரோ? இது வந்து இது ஆஸ்கர் ஃபிஷ். ஓகே. ஆஸ்கர், பேரட், சிப்லெட் வெரைட்டிஸு. ஓகே. இதெல்லாம் வந்து ஒரே டேங்க்ல போடுற வெரைட்டிஸ் இது. சரி, ஓகே. இது வந்து இந்த டேங்க்ல சேர்க்கக்கூடாது. இது வந்து சி ஏஞ்சல், ஓகே, சில்வர் ஷார்க், ஓகே, இந்த இதில் இருக்கும். ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வரும் ப்ரோ?
இதெல்லாம் ஆஸ்கர் 600, parrot 800. ஓகே. மார்க் varieties chicklets எல்லாம் 240. ஓகே ஓகே. இப்போ கீழே இருக்கிறது இது கோய் ஃபிஷ் இது. ஓகே. பெரிய சைஸ் வந்து 200 ஸ்டார்ட் ஆகும், கொஞ்சம் பெரிய சைஸ். ஓகே. அதுக்கு மேலே போகிற இதெல்லாம் இது வரும், அது இம்பார்ட்டன்ட் கோய் இது. ஆமாம். ஓகே சூப்பர் ப்ரோ. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ஃபிஷ் எல்லாமே வந்து என்ன ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? எல்லா ஃபிஷ் நீங்கள் வச்சுருக்கீங்க, ஸோ என்ன ரேஞ்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? மினிமம் 20 rupeesலேருந்து 20 rupeesலேருந்து ஸ்டார்ட்டு. ஓகே சூப்பர். இப்போது என்னென்ன இது அக்சசரிஸ் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க அக்வேரியம்? ஆமாம். ஸோ சரி ஓகே. எல்லாமே வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து அது ஃபீடிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஊஞ்சல். ஓகே. ஸோ எல்லாமே உங்கள்கிட்ட. சரி ப்ரோ, இப்போது நிறைய பேர் வந்து ஷோரூமுக்கு வர முடியல, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்களா? என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் என்னென்ன வேணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே சரௌண்டிங்கில் இருக்கிறது டெலிவரி பண்ணிடுறோம். ஓகே. லைவ் ஐட்டம்னா லைவ் ஐட்டம் ஆக்சுவலி எல்லாமே லோக்கலில் ஃப்ரீ டெலிவரி. ஓகே. இல்லை ஒரு அபோவ் 10 கிலோமீட்டருக்கு மேலே 30 கிலோமீட்டர்லாம் இருந்துச்சுன்னா ஓகே அவங்களுக்கு வந்து பஸ்ஸில் போட்டு. ஓகே. லைவ் இருந்தால் கூட லைவ் இருந்தால் இப்போதைக்கு லைவ் அதர் 10 கிலோமீட்டர் அபோவ் பண்ணுறது கிடையாது. சரி அதிகம் ஆட் பண்ணுவோம். ஓகே சந்தோஷம். இப்போ வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் பேமெண்ட் எல்லாம் எப்படி பண்ணோம் ப்ரோ? ஆன்லைனில் ஆர்டர் பண்ணும்போது இது என்னென்ன லைவ் ஐட்டம் அக்சசரி அப்படின்னும் போது நம்ம பிஃபோர் பேமெண்ட் பண்ண மாட்டோம், அதை டெலிவரி. ஓகே டெலிவரி நீங்கள் கொடுத்துறீங்க, நம்ம பேமெண்ட் வந்து ஜிபே ஃபோன்பே அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி ஓகே. ஸோ டாக்ஸ் என்னென்ன டாக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்க ப்ரோ? ஓகே. எந்த ஒரு அதாவது பாடி பிளேட் கட்டுறீங்க ஸோ எல்லாமே இருக்குது. ஆர்டர் பேசிக் தான் நாங்கள் எடுத்து கொடுப்போம். சரி நார்மல் லேப் ஜிஎஸ்டி ஓகே ஓகே. இதெல்லாம் கேட்டிங்கன்னா லோக்கல்லே ஈஸியாக கிடைச்சிடும். சரி ப்ரோ. இன்றைக்கே சரி டாக் நம்ம ஊரில் கிடைக்காத டாகெல்லாம் வந்து 1 or 2 days டைம் வாங்கி எடுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் இந்த வீடியோக்கு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து டாக்ஸ் வீடியோ கூட நான் அந்த லாஸ்ட்டில் வரும், அது மறக்காமல் பாருங்கள். அவங்கக்கிட்ட எல்லா டாக்ஸ் இருக்குது. நீங்கள் வேணும்னா ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணலாம், இல்லை டைரெக்டாக வந்து ஷோரூமில் வந்து விசிட் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பரு அட்ரஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணுறது எனக்கு நல்ல தோணுது. ஸோ வந்து விசிட் பண்ணுங்கள். வேறு எதுனா வேணும்னா கால் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. அவங்க எல்லாமே அசிஸ்டன்ட் பண்ணுவாங்க, கைடன்ஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் ஒரு புதுசாக பிஸ்னஸ் பார்க்கலாம். அப்போ வரை டாட்டா பை.